சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இவ்வுலகம் எத்தனை தொழில்களால் இயங்கினாலும் ஏருக்கு பின்னாலேயே போகும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். எனவே பின்வரும் தலைமுறையாகிய நாம் உழவன் மற்றும் விவசாயத்தை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Farmers sacrifice their life to produce nature. Farmers are the backbone of our country. Here we have 9C boys to perform a mime. Let's give them a round of applause. Farmers sacrifice their
ஆமாம், நான் ஒரு விவசாயி. நான் தான் இந்நாட்டின் முதுகெலும்பு. நீங்கள் உண்ணும் உணவு, காய்கறிகள், பழங்கள் எல்லாம் என்னால் உற்பத்தி செய்ய முடியும். நான் பசியோடு இருந்தாலும் உங்களை பட்டினி போட மாட்டேன். உணவு இல்லை எனில் உயிரினங்கள் இல்லை, உயிரினங்கள் இல்லை எனில் இந்த உலகமே இல்லை. எனவே விவசாயத்தை ஆதரிப்போம், விவசாயத்தை வாழ வைப்போம். உழவனும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. விவசாயி வாழ்க விவசாயி, வளர்க விவசாயி.